Hare Krishna Mataji. Warm welcome to Nectar of Devotion. இன்னைக்கு நம்ம 28வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்மளுடைய ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகணசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवम् सात्वैदं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. இங்க இருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் மிக பணிவான வணக்கம். ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். மாதாஜிஸ் நம்ம இன்னைக்கு சோ நம்ம வந்து இன்னைக்கு நிறைய ஹரே கிருஷ்ணா மாதாஜி அனைவருக்கும். சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான தலைப்பு. அதாவது பாத்தீங்கன்னா பரவச அன்பின் இருப்பு. சோ இத்தனை நாள் வந்து பரவச அன்பு பத்தி எல்லாம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா. சோ இந்த அன்பின் இருப்பை பத்தி இன்னைக்கு வந்து ரூப கோசாமி வந்து ரொம்ப அழகா இந்த சாப்டர்ல சொல்லியிருக்காரு மாதாஜி. அது எல்லாரும் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இருக்குன்றதை இந்த சாப்டர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ ரூப கோசாமி என்னெல்லாம் சொல்றாருன்றத பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் ட்ரையாவும் இருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கும், கலவை மாதிரி இருக்கும் மாதாஜி இது. ஓகேங்களா. சோ இந்த பரவச அன்பின் இருப்பை பத்தி அவர் எப்படி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா யாருக்கு இருக்கும் இதுன்னு ஃபர்ஸ்ட் சொல்றாரு. ஓகே. அதோட ஃபர்ஸ்ட் டெஃபினிஷன் மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம எந்த பக்தர்கள் வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து அதிகமான அன்பு இருக்கோ அவங்க வந்து டைரக்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லையா, நேரடி தொடர்புல இருக்காங்கன்னு அர்த்தம். யாரோ பேக்ரவுண்ட்ல நாய்ஸ் வருது, சவுண்ட் மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி ப்ளீஸ். இல்லைன்னா கொஞ்சம் தூரமா இருப்பாங்கன்றது அர்த்தம் இல்லையா. அப்படி இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரவச பக்தி அன்பின் இருப்பை வந்து வச்சிருப்பாங்க, காமிப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. சோ அப்படி இருக்கிற பக்தர்களுடைய அறிகுறிகள் வந்து எப்படி இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப உதாரணத்துக்கு நமக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் இருக்குன்னா என்ன தெரியும், உடம்பு சூடா இருக்கும் இல்லையா, தலை வலிக்கும், கண்ணு வலிக்கும். அவங்கள பார்த்தா அவங்க வந்து சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அவங்கள பார்த்தாவும் நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா. அதுதான் மாதாஜி. அதை பாத்தீங்கன்னா இந்த பக்தர்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த பரவசத்த அறிகுறிகள் வந்து பாத்தீங்கன்னா 3 வகையா பிரிச்சிருக்காங்க. 3 தலைப்பு கீழே. அதாவது ஈரப்பதம் உள்ளது, உலர்ந்தது, அப்புறம் வந்து எரிந்ததுன்னு சொல்லிட்டு மாய்ஸ்ட். ஓகே. மாய்ஸ்ட்னா ஈரப்பதம் உள்ளது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உலர்ந்ததுன்னு சொல்றாங்க. உலர்ந்தது வந்து ட்ரைட் அப். அப்புறம் பாத்தீங்கன்னா பர்ன்ட்,
பேர்ன்ட் வந்து பாத்தீங்கன்னா காய்ந்து எரிந்ததுன்னு அப்படின்னு சொல்றாங்க. 3 விதத்துல பிரிச்சிருக்காங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஈரப்பதம் வந்து யாருக்கு இருக்குன்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த ஈரப்பதம். ஈரப்பதத்துக்கு வந்து என்ன உதாரணம் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அத வந்து மறுபடியும் 2ஆ பிரிஞ்சிருக்காரு. யாருக்கெல்லாம் வந்து கடவுள் மேல வந்து பரவச அன்பு இருக்கோ, ஓகே. அவங்களுக்கு வந்து இந்த மாய்ஸ்ட் ஈரத்தன்மை இருக்கக்கூடிய பாவம் இருக்கும்னு சொல்றாங்க. அத வந்து பார்த்தீங்கன்னா 2ஆ பிரிக்கிறாரு ம் ரூப கோஸ்வாமி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேரடி இ தொடர்பு, மறைமுக தொடர்புன்னு சொல்லிட்டு ஈரப்பதத்துல. சரி, இதுக்கு வந்து உதாரணமும் குடுக்குறார். நேரடிக்கு வந்து யார உதாரணம் குடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராதா ராணி ஒரு முறை என்ன பண்ணிட்டு இருக்காங்களா, பூமாலைய தொடுத்துட்டு இருக்காங்களாம். பூமாலை தொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, திடுதிப்புன்னு ஆ கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதக்கூடிய சத்தம் கேட்குதுங்களாம். அந்த சத்தத்த கேட்டோனே அவங்க என்ன பண்றாங்க, தான் செஞ்சுட்டு இருக்க வேலைய அப்படியே நிறுத்திடுறாங்க. இதுதான் வந்து எக்ஸாம்பிள் ஃபார் டைரக்ட் மாய்ஸ்ட். அதாவது ஈரப்பதத்துல வந்து நேரடியா இருக்கிறதுக்கு ஒரு உதாரணம். நேரடி பரவச நிலை உடைய ஈர்ப்புக்கு வந்து ஒரு இருப்புக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஓகேங்களா? அதே வந்து மறைமுகமான ஒரு வந்து என்ன உதாரணத்த குடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லாம் தெரியும் யசோதா மாதா வந்து ஒரு முறை வந்து கிருஷ்ணர் வந்து மண்ண சாப்பிட்டாரு இல்லையா? ஓகே. ஆம். ம். மண்ண சாப்பிட்டாரு. அப்ப வந்து வாய திறந்து பார்க்குறாங்க. எல்லா லோகங்கள் தெரியும்னு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு முறை கிருஷ்ணர் வந்து மதுராக்கு போயிட்டாரு இல்லையா? அந்த கோவத்தால எப்படி அவங்களுடைய ஏக்கம், அந்த பிரிவினைனால வர ஏக்கத்தினால, அந்த கோவத்தினால அந்த சட்டக்கா பறவை வந்து என்ன பண்ணும், வானத்த நோக்கி தான் இருக்கும். அந்த மழை நீர் எப்படி வரும், மேகங்கள்ல இருந்து வரக்கூடிய மழை நீரை மாத்திரம் தான் குடிக்கும். அது மாரி கிருஷ்ணன் எப்ப வருவாரோன்னு அந்த ஒரு ஏக்கத்துல இருக்காரு. அப்போ வந்து யார் மேல கோவம் இருக்குன்னா, கம்சன் மேல வந்து கோவத்த தெரிவிக்கிறார். ஓகேவா? யாரு? யசோதா மாதா வந்து மதுரை அரசனான கம்சன் மேல வந்து கோவத்த தெரிவிக்கிறாங்க. இதுதான் வந்து மறைமுகமான ஈரத்தன்மையுடைய பரவச அன்பின் இருப்பு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆ பர்ன்ட், அதாவது எரிந்தது. எரிந்தத பத்தி சொல்றாங்க. இந்த எரிந்தது பார்த்தீங்கன்னா, இங்க மறுபடியும் இத வந்து 3ஆ பிரிக்கிறாங்க. ஓகேவா? 3ஆ பிரிக்கிறாரு ரூப கோஸ்வாமி. அதுக்கு ஒண்ணொண்ணுத்துக்கும் எக்ஸாம்பிள் குடுக்குறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை வந்து யசோதா மாதாவுக்கு வந்து ஒரு கனவு வருதாம். அந்த கனவுல பார்த்தீங்கன்னா, பூத்தனா தெரியிறாளாம். பூத்தனா தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு பயம் வந்துடுது. என்ன பயம்ன்னு, ஏற்கனவே அவ வந்து நல்ல அழகான பெண்மணியா வந்தாங்க. அந்த அழகுல இவங்கலாம் மயங்கிட்டு, கிருஷ்ணர வந்து ஏது ஏதுன்னு கேட்காம குடுத்துட்டாங்க. பால் எடுத்துட்டு போய் குடுக்கறதுக்கு போனாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க தான் இறந்து போயிட்டாங்க. அந்த பயம் இருந்துட்டு அவங்க டக்குன்னு எழுந்து அந்த கனவுல இருந்து எழுந்து, யார போய் தேடுறாங்க? கிருஷ்ணர போய் தேடுறாங்க. அவனுக்கு கிருஷ்ணருக்கு ஏதாவது டேஞ்சர் வந்துடுச்சான்னு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து எரிந்த நிலையில இருக்க பரவச அன்பினுடைய இருப்புக்கு ஒரு உதாரணம். அதுக்கு அடுத்தது மறுபடியும் ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சில அறிகுறிகள் வந்து பக்தர்கள் அல்லாதவர்களுக்கும் தோன்றுமாம். அப்படி இருக்கிறத வந்து என்ன சொல்றாங்கன்னா, உலர்ந்ததுன்னு அப்படின்னு சொல்றாங்க. உலர்ந்த பரவச நிலையின் இருப்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பக்தர்கள் அல்லாதவர்கள். அவங்கலாம் பார்த்தீங்கன்னா, சில சமயத்தம் பக்தர்கள் வந்து பக்தர்களுடைய இந்த அபக்தர்கள் செய்றதுனால, அதனால அவங்களுக்கு வந்து சில அந்த பரவச உடைய நிலையின் அறிகுறிகள் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் இந்த நமக்கெல்லாம் தெரியும் 8 சிம்ப்டம்ஸ். இதுல வந்து இந்த பரவச அன்பின் இருப்புல வந்து 8 சிம்ப்டம்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே. 8 சிம்ப்டம்ஸ் அது என்னன்னு பார்க்கலாம். 1 வந்து வியந்து நிக்கிறது. 2வது வந்து பார்த்தீங்கன்னா, வேர்வையா வர்றது. 3வது வந்து பார்த்தீங்கன்னா, மயிர்க்கூச்சி எரியறது. அப்புறம் வந்து தழக்கிறது. வாய்ஸ் வந்து பேசாம முடியாம இருக்கிறது. உடம்பு வந்து நடுங்குறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆ ம் உடம்பினுடைய நிறம் வந்து மாறுது. கடைசியா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது வந்து ஷெட்டிங் ஆஃப் டியர். கண்ல வந்து தண்ணி தார தாரையா வரும். 8வது வந்து பிரளயம். இந்த 8 அறிகுறிகள் வந்து எங்க இருக்குது? இந்த பரவச அன்பின் இருப்புல வந்து இந்த 8 அறிகுறிகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. இத பேஸ் பண்ணி ரூப கோஸ்வாமி ஃபர்தரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. இந்த எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா இல்ல. எல்லாத்துக்கும் வந்து சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன் தான் குடுக்குறாருன்றத அவர் சொல்றார். ஓகேவா? இந்த பேராகிராஃப்ல அவர் சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன் குடுக்குறாரு. எப்போ ஒரு உயிர் சத்து வந்து பூமியோட சம்பந்தப்படுதோ, அப்ப என்ன ஆகும்? வியக்கம் வியப்பு ஏற்படுது.
ஓகே, வியப்பு ஏற்படுது. அப்புறம் பாத்தீங்கன்னா எப்ப வந்து அந்த பூமி வந்து நெருப்போட சம்பந்தம் வரும்போது என்ன ஆகுது, வியர்வை வருதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா, இந்த இடத்துல இருக்கு பாருங்க, நெருப்போட வரும்போது வியர்வை, அதுதான் பெர்ஸ்பிரேஷன். அதே நீரோட சம்பந்தம் படும்போது கண்ணுல வந்து தாரை தாரையா தண்ணீர் வரும். அதே ஆகாயத்தோட சத்தம் ஆகாயத்தோட இணைப்பு இருந்தா அங்க வந்து பிரளயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, சோ காற்றோட சேர்ந்தா நடுக்கம் வருது. சோ இதெல்லாம் வந்து அதனால குரல் தழுத்தழுக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் அந்த உயிர் மூச்சு வந்து காற்றாலும் சரி, நெருப்பாலும் சரி, பூமி, தண்ணி, ஆகாயத்தினால கூடிய சம்பந்தப்பட்டு இருந்தா இந்த அறிகுறிகள் இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, சோ அத வந்து பாத்தீங்கன்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன், அதாவது தோன்றுதல் கூட பாத்தீங்கன்னா 2 விதமா தோணும். அந்த அறிகுறிகள் பாத்தீங்கன்னா ஒண்ணு உள்ளுக்குள்ள இருக்கும், இன்னொன்னு வந்து வெளிப்புறமாவும் இருக்கும். ஓகேவா, உள்ளுக்குள்ளன்னா நம்மளா ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா, நம்மளா சந்தோஷம் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம், வருத்த மாதிரி இருக்கும். செப்பரேஷன்ல வந்து வருத்தம் இருக்கு இல்லையா, அது மாதிரி, அது இன்டர்னலின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எக்ஸ்டர்னலின்னா இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து எக்ஸ்டர்னலியே வரும். கண்ணில் தண்ணி வர்றது, மயிர் பூச்சி எறியுது, ஏன்னா நம்மளும் பார்க்கலாம், வேற ஒருத்தவங்களும் பார்க்க முடியும் இல்லையா. ஸோ இதுதான் வந்து அவர் ஃபர்தரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. இந்த 8 திங்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா மாதாஜி, இந்த 8 சிம்டம்ஸ் தான் வந்து இந்த சாப்டர் ஃபுல்லா அவரை விவரிக்க போறார். அதுக்கு ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு மாதாஜி. எங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்டண்டட், வியந்து நிக்கிறது இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா எப்ப வரும், இந்த வியப்புன்றது ஒருத்தனுக்கு எப்ப வரும், அதாவது ஏதாவது ஒரு எக்ஸ்டாட்டிக் ட்ரிபுலேஷன், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பௌதிகமானது அல்ல, எல்லாமே ஆன்மீக மயமானதுன்றதை தெரிஞ்சுக்கணும். எல்லாமே ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இங்கெல்லாம் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டுல சண்டை போடுவோம், கத்துவோம், கதறுவோம், எல்லாம் பண்ணுவோம் இந்த பௌதிக விஷயத்துல. அதே மாதிரி ஆன்மீக விஷயத்துலயும் அங்கெல்லாம் நடக்குது, சண்டை போடுறாங்க, கத்துறாங்க, திட்டிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. பட் எல்லாமே எந்த தளத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆனந்த தளத்துல இருக்கு. இங்க இருக்கிற பொறாமை, கோபம், தாபம், ஏக்கத்தால இல்ல, அங்க இருக்கிறது எல்லாமே ஆனந்த தளத்தின் உணர்ச்சிகள்ல வெளிப்படுத்துறாங்கன்றதை இது தெரிஞ்சுக்கணும். அங்கேயும் கூட பாத்தீங்கன்னா பல தரப்பட்ட உணர்வுகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா, அதுலதான் ஒன்னொன்னா பார்க்க போறோம். ஸ்டன் ஸ்டண்ட், அதுக்கு வந்து வியப்பு தானே மாதாஜி, தமிழ்ல என்ன மாதாஜி இதுக்கு வார்த்தை? மாதாஜி எதுக்கு மாதாஜி? ஸ்டண்ட். யாரும் புக் ஓபன் பண்ணி வச்சுக்கலையா 28வது அத்தியாயம்? 28 நான் வச்சிருக்கேன் மாதாஜி. சொல்லுங்க. ஸ்டண்ட், பிகமிங் அதிர்ச்சி அடைதல் மாதாஜி, அதிர்ச்சி அதிர்ச்சி அடைதல். அடைதல். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. அதிர்ச்சி அடைதலுக்கு வந்து சொல்றார். அந்த அதிர்ச்சி என்றது எப்போ வரும் பாத்தீங்கன்னா பரவச நிலையால இருக்கும்போது, ஒரு நடுக்கம் இருந்தாலும் சரி, ஒரு பயம் இருந்தாலும் சரி, ஒரு வியப்பு இருந்தாலும் சரி, ஒரு புலம்பல் இருந்தாலும் சரி, அப்படி இருக்கும்போது என்ன ஆவாங்க, ஒரு மனுஷன் திட்டு திப்புன்னு பேசுறத வந்து நிறுத்திடுவான். அப்புறம் வந்து வந்து என்ன பண்ணுவான், அப்படியே கல்லு மாதிரி நின்னுப்பாங்க. ஒரு நம்மளே வந்து பாத்தீங்கன்னா ஷாக்கிங் விஷயத்த கேட்கும்போது ஒரு நிமிஷம் திகைச்சு போய் நிக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் அங்க கூட பாத்தீங்கன்னா ஒரு திகைப்பு இருக்கிறதுனால பேசுறத நிறுத்திடுறாங்க. நமக்கு பேச்சு வார்த்தைகள் இருக்கும், பேச்சு வராது சில சமயத்துல, அததான் இங்க வந்து சொல்றாரு. அப்புறம் வந்து வெறுமை தெரியும் அவங்களுக்கு, வந்து ஃபீலிங் ஆஃப் வாய்டிசம், வெற்றிடமா தெரியும். அப்புறம் வந்து நம்ம வந்து செப்பரேட் ஆயிருக்கிற மாதிரி, அதாவது நம்ம பசங்கள்லாம் நம்ம விட்டு எங்கேயாவது ஹாஸ்டல் போயிட்டாவோ, நம்ம விட்டு எங்கேயாவது தூரத்துக்கு போனாவோ நமக்கு அந்த வருத்தம் தெரியும் இல்லைங்களா, அது மாதிரி வருத்தங்கள் ஆன்மீக தளத்துல இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உத்தவர் வந்து விதுரருக்கு சொல்றார், கிருஷ்ணருடைய லீலையிலிருந்து சொல்றார். ஒரு நாள் என்ன ஆச்சு தெரியுமா, கோபிகள்லாம் வந்து ஆஹ் நல்லா ஜோக் பண்ணி சிரிச்சுட்டே இருந்தாங்க. ஓகேவா, ஜோக் பண்ணி எல்லாம் சிரிஞ்சுட்டே இருந்தாங்க. அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா கிரீன் ஹவுஸ்ன்னு சொல்றாங்க அந்த இடத்துல. அப்ப வந்து திடீர்னு கிருஷ்ணர் வந்து எப்படி வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா தோட்டக்கார அம்மாவா வந்தாங்க. தோட்டக்கார அம்மா எல்லாம் எப்படி புடவை போட்டுட்டு இருப்பாங்க, அது மாதிரி போட்டுட்டு வந்தாங்கன்னு அப்படின்னு பாக்குறாங்க. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு பரவசம் வந்துருச்சு. அதை பார்த்துட்டு அந்த திகைப்பிலே இருக்கிறாங்க. பட் கிருஷ்ணர் கிளம்பி போயிட்டாரு. ஓகேவா, எல்லாம் பேசி முடிச்சுட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. பட் அவங்களுடைய மனசு, கண்கள் வந்து அவரையே பின்தொடருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் வந்து வேலை முடிஞ்சிச்சு, பட் கோபிகள் திரிகளோட வேலை வந்து முடியல. திகச்சு அவங்க நிக்கிறாங்க, அவங்களுடைய மனசு, கண் யாரை நோக்கி போகுது? கிருஷ்ணரை நோக்கி போகுது. சூப்பர். அதுதான் இங்க ரூப கோஸ்வாமி சொல்றாரு. மறுபடியும் வந்து இன்னொரு உதாரணம் சொல்றாங்க.
திகைத்து நிக்கிறதுக்கு. ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா கம்சனுக்கு உடைய அந்த யாக சாலைக்கு வந்து கிருஷ்ணர் போவார் இல்லையா, அங்க வந்து மல்யுத்த வீரர்கள்லாம் இருப்பாங்க. சாண சாணக முஷ்டிகா, சாலா, தோஷலா, சாணரான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா, அவங்களெல்லாம் பார்த்த உடனே யாருக்கு திகைப்பு வருதுன்னு பார்த்தீங்கன்னா தேவகி மாதாக்கு. என்னடா என் புள்ள வந்து சின்ன புள்ள, இவன் எல்லாம் வந்து இவ்வளோ பயில்வான் மாதிரி இருக்கான், இவங்களுக்கு நடுவில் என் புள்ள இருக்கானேன்னு சொல்லிட்டு அந்த வியத்து பார்க்குறாங்க. அவங்களுடைய கண்கள் எல்லாம் உணர்ந்துடுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கண்ணில் வந்து தண்ணியெல்லாம் வத்துடுது அந்த ஷாக்னாலன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆ இது எங்க சொல்றாங்கன்னா கம்சனை வதம் பண்றாங்களே அததான் வந்து இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. ஈவன் பாத்தீங்கன்னா வசுதேவர் வந்து பாத்தீங்கன்னா வசுதேவர் யசோதா மாதா தான் கிருஷ்ணர் வந்து இங்க அனுப்பிச்சு வைக்கிறாங்க இல்லையா. brought him to Yashoda in Vrindavan. வசுதேவருக்கும் யசோதா கிட்டும் பிருந்தாவனத்துக்கு யார் அனுப்பிச்சு விடுறது, தேவகி மாதா தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்க ஆபத்து இருக்கு, அங்க போனா வந்து பத்திரமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா. சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யார வியக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரம்மா வியக்கிறார். ஃபர்ஸ்ட் யார பார்த்தோம், ராதாராணிய பார்த்தோமா, அதுக்கு அடுத்தது யார பார்த்தோம், தேவகி. இப்ப மூணாவது யார பாக்குறோம், பிரம்மாவை பார்க்குறோம். பிரம்மர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம விமோக லீலை பண்ணும்போது பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி கிருஷ்ணர் வந்து எப்படி ஒரு மாடு மேய்க்கும் சிறுவர்களாக இருந்துட்டு அங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்குறாரு. சில ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே பாக்ஸ் மாற்றிப்பாங்க இல்லையா, அவங்க சாப்பிட்டது இவங்க சாப்பிட்டது எல்லாத்தையும் கிருஷ்ணர் எல்லாருடைய பாக்ஸ்ல இருந்து எடுத்து சாப்பிடுவார். ஒரு முறை ஒரு ஏழை பிராமணன் வீட்டில் வந்து எடுத்துட்டு போறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்க அம்மா கிட்ட கேட்குறான், அம்மா கிருஷ்ணருக்கு ஏதாவது கூடமா நல்லா இருக்குது, நம்ம வீட்டுல ஏழ்மை இருக்கிறதுனால ஒண்ணுமே இல்லடா, இந்த புளிச்சு போன தயிர் தான்டா இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. அவங்க எடுத்துட்டு போறாங்க அந்த லஞ்ச் பிரேக்குக்கு. அவர் வந்து என்ன பண்றாரு, இது கிருஷ்ணர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம கடகடன் குடிச்சிடணும், இதை சாப்பிட்டு கிருஷ்ணருக்கு ஏதாவது உடம்பு கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாரு, அந்த பேர் மறந்துடுச்சு மாதாஜி எனக்கு, அந்த தயிரை புளிச்ச தயிரை வந்து குடிச்சிருவாரு. கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுவாரு, நம்ம குடிச்சிட்டு வாய் இப்படி வைப்போம் இல்ல மாதாஜி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எல்லாம் வச்சு இப்படி வைப்போம் இல்லையா, அது மாதிரி அவர் ஃபுல்லா வைப்பாரு. கிருஷ்ணர் போய் டபக்குன்னு இப்படி அடிப்பாரு. அதுல இருந்து அவர் வாயிலிருந்து எச்சிலா வந்த மோரை வந்து குடிப்பார். இதெல்லாம் மேல இருக்கிற தேவர்கள் எல்லாம் பார்ப்பாங்க, என்ன இது, இவர் போய் எப்படி முழுமுதற் கடவுள் ஆக முடியும், இவரால் எப்படி லீலைகள், அதெல்லாம் பண்ண பிறகுதான் அவர் இவருடைய அகங்காரத்தினால கடத்திட்டு போனார் இல்லையா. ஸோ இதெல்லாம் பார்த்து ஆச்சரியத்துல வந்து அவர் வந்து ஸ்டண்ட் ஆகி நிக்கிறாரு, திகைச்சு போய் பிரம்மா நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி வந்து கிருஷ்ணர் இந்த விரஜவாசிகளோட இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா நாலாவதா விரஜவாசிகள் வந்து திகைக்கிறாங்க. எந்த சமயத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அசால்ட்டா தன்னுடைய இடது குட்டி விரல்ல வந்து கோவர்த மலை 7 நாள் தூக்கி நின்னார் பாருங்க. அப்ப வந்து விரஜவாசிகள் வந்து, நான் எண்ணிக்கை கேட்பேன் யார் யார் பத்தி சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும் சரியா. ஓகே. சோ அப்ப வந்து திகைச்சு நின்னாங்க. மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்காசுரோடைய வயிற்றுல போயிடுறாரு இல்லையா, வயிற்றுல போயிட்டு அப்புறம் அது பிளந்து வெளியே வராரு இல்லையா. அப்ப யாரு திகைக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா தேவர்களும் மற்ற ரிஷிகள் யாரெல்லாம் வந்து மேலோகத்துல இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து புலம்பி தள்ளிடுறாங்க. சோ இவர் வந்து வயிற்றுக்குள்ள போயிட்டாரே, என்ன ஆவாரோ என்ன ஆவாரோன்னு சொல்லிட்டு ஒரு புலம்பல்னால திகைச்சு நிக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு முறை அர்ஜுனன் வந்து திகைக்கிறாரு. எப்போ பாத்தீங்கன்னா அஸ்வத்தாமா இருக்கான் இல்லையா, அவன் வந்து பிரம்மாஸ்திரத்தை வந்து யார் மேல ஏவி விடுறான், கிருஷ்ணர் மேலேயே ஏவி விடும்போது திகைச்சு நிக்கிறார். ஓகேவா, இது என்னது இப்படி ஒண்ணு நடக்குதேன்னு சொல்லிட்டு. சோ இப்ப எத்தனை எக்ஸாம்பிள் பார்த்தோம், யாராவது சொல்ல முடியுமா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, தேவகி அம்மா கிருஷ்ணர் வந்து மல்யுத்த பேர் மாத்திரம் சொல்லுங்க, இன்சிடென்ட் எல்லாம் வேணாம். ஃபர்ஸ்ட் கோபிகள், ரெண்டாவது கரெக்ட் நீங்க யசோதா. யசோதா, தேவகிமா, கோபர்கள், அப்புறம் பிரம்மா, பிரம்மா, தேவர்கள், அர்ஜுனன். சூப்பர். விரஜவாசிகள். ஓகேவா, 6 பேரை சொன்னோம். ஓகே, இவங்க எல்லாம் வந்து திகச்சு நிக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஏன் இப்படி இந்த பரவச நிலை இருக்குன்னா அவங்க கடவுளுடைய சம்பந்தம் பட்டு இருக்காங்க, பக்தியில இருக்காங்க.
நமக்கெல்லாம் தெரியும் பிரம்மாஸ்திரான்றது வந்து ஒரு நியூக்ளியர் வெப்பன் பாம் மாதிரி. பட் அது எதனால ஏவப்படுதுன்னா மந்திரத்தால ஏவப்பட்டது. அது யார் ஏவுறாங்களோ அதே மந்திரத்தை கொண்டு அதை வந்து இயக்கவும் செய்யலாம், நிறுத்தவும் செய்யலாம். பட் இப்ப இருக்கிற நியூக்ளியர் பாம்ஸ்க்கு அதெல்லாம் முடியாது இல்லையா? பெர்ஸ்பைரிங் அப்படின்னா என்னது? வேர்க்கிறதுன்னு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ இது வந்து யாரு? ஓகே மாதாஜி. யார் யாருக்கெல்லாம் இருக்குதுன்னு அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஆனந்த நிலையில கூட இருக்கும் இது. ஆனந்தமா இருக்கும்போது ராதாராணிக்கு வந்து வருது. அவங்க சொல்றாங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ இந்த சூரிய வெப்பத்தால வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் அங்க இருக்கிற அவங்க கோபிஸ்ரீகள் ராதாராணியோட மனசை தெரிஞ்சுக்கிட்டு, இல்ல இல்ல இது அதனால வரல, உனக்கு வந்து கிருஷ்ணர் மேல இருக்கிற அன்பால தான் வருது அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து வெளிப்பாடு எப்போ அன்பு அதிகமா ஆகறதுனால இந்த வேர்த்த கொட்டுது. அப்புறம் பாத்தீங்கன்னா பயத்தால யாருக்கு வேர்வை வருதுன்னு பார்க்கலாம். இங்க வந்து ஒருத்தர் இருக்கார், வேலைக்காரன், கிருஷ்ணருடைய வேலைக்காரன். யார் அவன் பேரு பாத்தீங்கன்னா ரக்தகான்னு சொல்லிட்டு அவர் பேரு. அவன் என்னத்தை பார்த்துட்டு பயப்படுறான்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாருன்னா அபிமன்யு மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர்றாரு. ஓகேவா? அபிமன்யு யாரு? கிருஷ்ணருடைய நிழல் பிம்பம் தான் இல்லையா? அவர் வந்து யார கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு? ராதாராணிய கல்யாணம் பண்ணிக்கிட்டார் இல்லையா? அபிமன்யுக்கு வந்து கிருஷ்ணர் கூட ராதாராணி இருந்தா பிடிக்காது. பட் இத வந்து யார் பாக்குறது? ரக்தகான்றவரை பாத்துறாரு. அப்புறம் வந்து இவர் இந்த ட்ரெஸ்ல இருக்கிறதுனால அவரு தவறா நினைச்சுக்கிறாரு இது வந்து அர்ஜுனன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் அவருக்கு புரியுது, இல்ல இது வந்து கிருஷ்ணரன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பயத்தால அவனுக்கு வேர்வை வருதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது சில சமயத்துல கோவம் இருந்தா கூட இது மாதிரி ஆகுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி யாருக்கு ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கருடனுக்கு ஆகுது. ஏன் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்திரன் இருக்கான் இல்லையா? இந்திரன் என்ன பண்றான்? சம்வர்த்தகான்ற மழைய மோடத்தை கூப்பிட்டுட்டு பிருந்தாவனத்து மேல வந்து ஏவி விடுறான் இல்லையா? மழை பெய்யி ஜோரா பயங்கர மழையை கொட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது கருடனுக்கு வந்து கோபம் வருது, ஏன் இப்படி பண்றான்னு சொல்லிட்டு. சோ இந்த வியர்வையில வந்து 3 பேரை பார்த்தோம். யார் யாரு? யாராவது சொல்லுங்க மாதாஜி. ராதாராணி, இந்திரன், இந்திரன், இந்திரனுக்கு வரல, கருடன், கருடனுக்கு வந்துச்சு. இந்திரன் செய்யற வேலையை பார்த்துட்டு கருடனுக்கு வந்துச்சு மாதாஜி. அதான் கருடனுக்கு. அப்புறம் வந்து யாருக்கு வந்து? அந்த வேலைக்காரனுக்கு, ரக்தகான்றவருக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து மயிர்கூச்சி எறிதல் பத்தி சொல்றாங்க. ஓகேவா? மயிர்கூச்சி எறிதல் யாருக்கெல்லாம் வருதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல யசோதா மாதா வந்து ஒரு முறை என்ன பண்ணாங்க, மண்ணு தின்ன கிருஷ்ணருடைய வாயை திறக்க சொல்லி பாக்குறாங்க. அப்ப பார்க்கும்போது என்ன தெரியுது? அவங்களே உள்ள பாக்குறாங்க, இந்த பூமியும் பாக்குறாங்க, வேற இருக்கிற எல்லா பிளானிட்டரி சிஸ்டமும் அவங்க பாக்குறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு என்ன ஆகுது? மயிர்கூச்சி எரியுது. நம்ம எல்லாம் சில ஷாக்கிங் விஷயம் கேட்டா நமக்கு என்ன ஆகும்? மயிர்கூச்சி எரியுது இல்லையா? அது மாதிரிதான் அந்த மாதாவுக்கும் அது மாதிரி ஆயிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து சந்தோஷத்துல இருக்கும்போது வந்து ஆயிருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நமக்கு எல்லாம் தெரியும், எந்த பௌர்ணமியில வந்து ரசா டான்ஸ் ஆச்சு மாதாஜி? இப்பதான் போச்சு. ஹரே கிருஷ்ணா. சரி, சாட்லயாவது போடுங்க. சோ அப்ப வந்து என்ன ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ராதாராணி கூட ராதாராணி எல்லா கோபிஸ்ரீகள் கிருஷ்ணா எல்லாரும் வந்து இந்த டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகுது? திடீர்னு எல்லாருக்கும் வந்து மனசுல ஒரு அகங்காரம் வந்துடுது இல்லையா? அது மனசுலதான் வந்துச்சு. அது டக்குன்னு நம்ம கிருஷ்ணர் உணர்ந்துட்டு என்ன பண்ணாரு? ராதாராணியோட போயிட்டு மறைஞ்சிடுறாரு. ராதாராணிய கூட்டிட்டு மறைஞ்சிடுறாரு. அப்ப அங்க இருக்கிற கோபி ஸ்திரீகள்லாம் வந்து யாரு கையில பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, சடன்லி இங்க பாருங்க, டிஸப்பியர்ட் ஆல் சடன் வித் ராதாராணி. அப்போ வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க கோபிகள் எல்லாம். அப்போ வந்து அவங்க பேசுறாங்க. யார்கிட்ட பேசுறாங்கன்னா பூமி தேவி கிட்ட பேசுறாங்க. பூமி தேவி, நீ எவ்வளோ தவம் பண்ணியோ புண்ணியம் பண்ணியோ தெரியல, உன் மேல வந்து கிருஷ்ணருடைய தாமரை பாத சுவடு வந்து உன் மேல எப்பவுமே டச் ஆயிட்டு இருக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ நீ வந்து எப்பவுமே சந்தோஷமா இருப்ப. மரம் செடிகள் கிட்டயும் அவங்க பேசுறாங்க. இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மயிர் கூச்ச எறியுது. அப்போ வந்து அவங்களோட கேள்வி என்ன, எப்போ உனக்கு வந்து இது மாதிரி வந்து ஒரு உணர்ச்சி வந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க.
கடவுள் வந்து வராக அவதாரம் எடுக்கும்போது வந்துச்சா இல்ல வாமன அவதாரம் வரும்போது வந்துச்சா உங்களுக்கு இந்த மாதிரி உணர்ச்சிகள்லாம் எப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த கோபி ஸ்ரீகள் கேக்குறாங்க அவங்க கையில. அப்புறம் பாத்தீங்கன்னா சில சமயத்துல கிருஷ்ணர் வந்து சும்மா பசங்களோட அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சண்டை போடுவாங்க இல்லையா. அப்போ பண்ணும்போது ஒரு முறை என்ன ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கிருஷ்ணர் வந்து எப்பவுமே இந்த எருமை கொம்பை வச்சு ஊதுவாரு இல்லையா. அது மாதிரி ஊதிட்டு இருக்கும்போது அந்த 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 இடத்துல வந்து ரெண்டு அணியா பிரிஞ்சிருக்காங்க. கிருஷ்ணர் ஒரு அணியில இருக்காங்க, ஸ்ரீதாமா இன்னொரு அணியில இருக்காங்க. இந்த சத்தத்தை கேட்ட உடனே ஸ்ரீதாமாக்கு என்ன ஆகுது, மயிறு கூச்செடுது, மயிர் எல்லாம் வந்து நின்னுடுது. அதே மாதிரி இன்னொரு சமயத்துல அர்ஜுனன் வந்து என்ன பாக்குறாரு, பகவத்கீதையில என்ன ரூபம் காமிக்கிறாரு, விஸ்வரூபம். விஸ்வரூபம் மாதாஜி. மயிர் கூச்செறியுது. சோ இப்ப சொல்லுங்க யாருக்கெல்லாம் வந்து இந்த மயிர் கூச்செறியதை பார்த்தோம். அன்னை யசோதா, அசோதைக்கு, அர்ஜுனனுக்கு, அப்புறம் வந்துட்டு மாதாஜி கோபியர்களுக்கு, கோபியர்கள் மாதாஜி. கோபியர்களுக்கு, அப்புறம் வந்து ஸ்ரீதாமாக்கு. ஓகேவா? எஸ் மாதாஜி. ஓகே, ஹரி போல். சீதா பாபா, சீதா அவங்க ஃப்ரெண்டு மாதாஜி, கிருஷ்ணர் ஃப்ரெண்டு விளையாடுவாங்க இல்லையா. அப்போ வந்து இப்ப வந்து வாய்ஸ் வந்து தழுத்தழுத்தல் இல்லையா. வாய் குளறுதல் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. வாய் வந்து குழறுதல் இல்லையா. அது வந்து எப்பெல்லாம் ஆகுதுன்றத பார்க்க யாருக்கெல்லாம் வந்து ஆகுது, இது எல்லாமே வந்து பக்தர்களுக்கு ஆகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா. சோ அவ்வளவு அளவுக்கு இணக்கம் இருக்கு கிருஷ்ணரோட அவங்களுக்கு இல்லையா. சோ ஒரு முறை வந்து கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணரை கூட்டிட்டு போறதுக்கு மதுரால இருந்து அக்ரூர் வந்து விருந்தாவனத்துக்கு வராரு. திரும்பி போகும்போது சாயங்காலம் நேரம் ஆயிடுச்சு. அதனால சந்தியாவந்தனம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, வண்டியை நிறுத்திட்டு சந்தியாவந்தனம் பார்ப்பார். அப்ப வந்து யமுனா நதியில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து வைகுண்டவுடைய காட்சியை காமிப்பார். ஓகேவா. கிருஷ்ணர் வந்து வைகுண்ட லோகத்துல எப்படி இருக்கும், நாராயணன், லக்ஷ்மி, அனந்த சேஷன், தேவர்கள் சூழ்ந்து இருப்பாங்களே அதை காமிக்கிறாரு. இதை பார்த்த உடனே அவருக்கு என்ன ஆகுது, வாய்ஸ் வந்து தழுத்தழுக்குது. அப்போ வந்து இமிடியேட்டா அவர் என்ன பண்ணுவாரு, நான் பாக்குறது நிஜமா இல்லையான்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு கடகடன்னு படிக்கட்டு ஏறி போய் அங்க பாப்பாரு. வண்டியில கிருஷ்ணர் பலராம இருக்காரு, பார்த்தா அங்கேயும் இருப்பார் இங்கேயும் இருப்பார். ஓகேவா. அப்ப வந்து அவர் என்ன பண்ணுவாருன்னா தன்னுடைய கைகளை பணிவா அவருக்கு வந்து பிரார்த்தனைய வந்து வெளிப்படுத்துவாரு. ஓகேவா. இது ஒரு எக்ஸாம்பிள். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து இந்த அக்ரூரர் வந்து கிளம்பி வருவார் இல்லையா கிருஷ்ணரை வந்து கூட்டிட்டுக்கு. அப்ப ராதாராணியும் சரி கோபிகளும் என்ன பண்ணுவாங்கன்னா யசோதா மாதா கையில ஒரு விண்ணப்பம் வைப்பாங்க. தயவு செய்து அக்ரூரை வந்து கிளம்பி போவானான்னு சொல்லுங்க, வண்டியை நிறுத்துங்க யசோதா மாதான்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தழுத்த குரல்ல பேசுவாங்க. ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் தானே மாதாஜி, இந்த வினிதா மாதாஜி, தழுத்த குரல். சோ வேற எந்த சமயத்துல தழுத்தழுத்த குரல் சொல்லுவாங்க மாதாஜி. என்னங்க, தழுத்தழுத்த குரல், தழுத்த குரல். ஓகே, தேங்க்யூ. ஓகே, சோ நன்றி. ஓகே, சோ இப்போ வந்து பிரம்மாவுக்கும் ஒரு முறை ஆகுதான். எப்போ வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து எல்லாம் பண்ணிட்டு வராரு இல்லையா, தான் பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு பிரம்மா கிட்ட வந்து அப்போ வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு வரும்போது எந்த பிரம்மான்னு கேட்டா உள்ள போனாதான் தெரியும். 100 தலை இருக்கிற பிரம்மா இருக்காரு, 50 தலை, 1000 தலை இருக்கிற பிரம்மாஸ் எல்லாம் இருக்காங்க. நான் 4 தலை வச்சு 4 ஆட்டம் போட்டுட்டேன்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு அவர் முன்னாடி நமஸ்காரம் பண்ணி அப்போ ஒரு பிரார்த்தனை வைப்பார். அப்போட அவருடைய குரல் வந்து தழுத்தழுத்துடுதுன்றத பாக்குறோம். அப்புறம் வேற யாருக்குன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் எல்லாம் வந்து டான்ஸ் ஆடுறதுக்கோசம் எல்லா கோபி ஸ்ரீகள் என்ன பண்ணாங்க, தன்னோட வீட்டையும் பிள்ளைகளையும் வேலை செஞ்சுட்டு இருக்கிற வேலையும் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க அங்க போயிடுவாரு கிருஷ்ணர் கிட்ட. எதுக்கு, சந்தோஷமா கிருஷ்ணர் கூட இருக்கலாம், டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, நீங்க என்ன இவ்வளவு பொறுப்பு இல்லாம இருக்கீங்க, கிளம்பி போங்க, உங்க வீட்டு வேலையை போய் செய்யுங்க, உங்க வீட்டுக்காரெல்லாம் இப்படி விட்டுட்டு வந்துட்டீங்களே, பசங்களெல்லாம் பார்க்காம இப்படி விட்டுட்டு வந்துட்டீங்களே, இதெல்லாம் சரியா, தர்மமா, கரெக்டான அப்படின்னு கேட்பார். இப்படி கேட்டோடனே அவங்களுக்கு எப்படி இருக்கும், மனசுல கோவம் துக்கம் எல்லாம் சேர்ந்து அவங்களால பேச முடியாம போடும். என்னடா கிருஷ்ணனே கதைன்னு சொல்லிட்டு இப்படி வந்தா கிருஷ்ணர் இப்படி பேசுறாரேன்னு சொல்லிட்டு அப்ப அவங்களுடைய வாய்ஸ் வந்து தழுத்த குரல்ல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா
இதெல்லாம் சந்தோஷத்தினாலும் ஒரு இடத்துல கோவத்தாலும் வந்தது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பயத்தால வருது. ஓகேவா? இது யாருக்கு வருதுன்னு பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணரோட ஃப்ரெண்டு வந்து அவருடைய புல்லாங்குழல் விட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வேலைக்காரன் இருக்காரு இல்லையா, சர்வன்ட் பத்ரி அவருக்கு வந்து கொடுக்குறாரு. ஓகேவா? அவரு வந்து வாங்கும்போது அவரு வேலைக்காரன் வந்து எஜமானோட பொருளை வாங்கணும்னா அவனுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா, அந்த பயத்தால அவனுக்கு என்ன ஆச்சு, குரல் வந்து தழுத்தழுத்துருச்சு. மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க, சத்தம் வருது மாதாஜி ப்ளீஸ். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரு அது மாத்திரம் ஆகல, இன்னொரு விஷயமும் ஆகுது. அவருடைய உடம்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லோ கலரா மாறிடுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி ஒரு முறை என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா பிருந்தாவனத்துல கூட அவருடைய அவர் அவர் இல்லாததுனால வெள்ளை கலரா மாறிடுவான். அதனால நாரத முனி என்ன சொல்வாருன்னா பிருந்தாவனத்தை ஒயிட் ஐலாண்டுன்னு சொல்லிட்டு சொல்வாராம். ஓகே. இப்ப வந்து நடுநடுக்கம் நடுக்கம். இதுல யாராவது சொல்றீங்களா யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்காம சொல்றீங்களா? கடகடான்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே மாதாஜி கிருஷ்ணா. அக்ரூரர், கீழ இருந்து வரீங்களா? ஓகே, அக்ரூரர். கரெக்ட் அப்புறம் மாதாஜி. கோபிஸ், அப்புறம் கிருஷ்ணாவோட வேலைக்காரர். ஆ இப்ப மேல இருக்குது ராதா ராணி, யசோதா, பிரம்மா. ஓகேவா? ராதா ராணி, பிரம்மா, அப்புறம் கோபிகள், அப்புறம் அக்ரூரர் சொன்னீங்க. இங்க யசோதா வரல மாதாஜி, யசோதா நம்ம சொல்லல. கிருஷ்ணருடைய வேலைக்காரன் பத்ரி. ஓகேவா? 5 பேர் சொல்லிருக்கோம். இப்ப வந்து நடுக்கத்துக்கு போலாம். நடுக்கம் வந்து எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு கோவத்தால வருது. ஓகே. இன்னொன்னு வந்து பயத்தால வருது. யாருக்கு வந்துச்சுன்றத பார்க்கலாம். ஒரு முறை வந்து இந்த சங்கான்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் இருப்பான் இல்லையா, அவன் வந்து கிருஷ்ணரை வந்து அவரை போய் பிடிக்கலான்னு ஃபர்ஸ்ட் ட்ரை பண்றாங்க. அப்போ வந்து கிருஷ்ணருக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு ராதா ராணிக்கு அந்த நடுக்கம் வருது. ஓகேவா? அப்புறம் இன்னொரு முறை வந்து இந்த சிசுபாலன் வந்து அந்த ராஜஸ்ரீய யக்னம் நடக்கும்போது கிருஷ்ணரை நோக்கி தேவையில்லாம தகாத வார்த்தைகளை பேசிட்டு இருக்கான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா சகாதேவருக்கு கோபத்தால நடுக்கம் வருது. ஓகேவா? உடல் நடுக்கம் வந்தீங்கன்னா எதனாலும் வரலாம். நம்ம கூட இதெல்லாம் நடக்கும். நமக்கு ஏதாவது வந்து எக்ஸாம் இருக்குதுன்னு கடகடன்னு கை கால் ஆடும் இல்லையா, அது மாதிரிதான் அவங்களுக்கும் ஒரு பயம் வந்துச்சு. அதனால ராதாராணியும் நடுங்குனாங்க, சகாதேவ கோவத்தால நடுங்கினாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு முறை ராதாராணிக்கு வந்து அன்ப ட்ரிபுலேஷனால வருது, அதாவது பிரிவினை ஏக்கத்தால வருது. எப்பன்னா அந்த பையனை என்கிட்ட அனுப்பாதீங்க, அந்த பையன் எப்ப பார்த்தாலும் எனக்கு வந்து ஏமாற்றத்தையும் விரக்தியும் கொடுக்குறான், தயவு செய்து அவனுக்கு என்கிட்ட அனுப்பாதீங்க, எனக்கு எப்பவுமே ஒரு ஏதாவது ஒரு கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாரு அந்த பையன்? கிருஷ்ணா. யார பார்த்து? கிருஷ்ணாதான், கிருஷ்ணா. மாதாஜி. கிருஷ்ணா தான். அதுதான் வந்து ராதாராணி சொல்றாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து உடம்புல வந்து நிறம் வந்து வேறுபடுதாம். யாருக்கெல்லாம் வேறுபடுதுன்னு பார்க்கலாம். கோபி ஸ்ரீகள்லாம் வந்து இந்த பாயிண்ட் நம்ம சொல்லிட்டோம். ஓகே. கோபி ஸ்ரீகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பிரிஞ்சு இருக்கும்போது அவங்களுடைய உடம்பு வந்து கலர் சேஞ்ச் ஆகுதாம். அதனால நாரத முனி என்ன சொல்றாருன்னா இந்த விருந்தாவனத்தை வந்து ஒயிட் ஐலாண்ட் இன் ஓஷன் ஆஃப் மில்க்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஷீர ஓஷன் ஆஃப் மில்லுக்கு தமிழ்ல சொல்லுங்க மாதாஜி. ஷீர பார்க்கடல், கடலா? பார்க்கடல் மாதாஜி, பார்க்கடல். ஷீர கடல் தானே மாதாஜி? பார்க்கடலா? பார்க்கடல், பார்க்கடல் மாதாஜி. ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. பார்க்கடல். ஓகே. அப்புறம் பாத்தீங்கன்னா வேற யாருக்கு வந்து உடம்பு கலர் சேஞ்ச் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா கம்சனுடைய உடம்பு நிறம் வந்து மாறுச்சு. ஓகே. ஏன்னா கிருஷ்ணர் பலராமர் வந்து அந்த யக்ன சாலையில இருந்தாங்க இல்லையா, அப்ப வந்து பயத்தால வந்து மாறுச்சு. ஏற்கனவே அவர் வந்து என்ன பண்ணாரு, அதுக்கு முன்ன நாளே அந்த வில்ல வேற ஒடிச்சு விட்டாரு இல்லையா, அவருக்கு மரணத்துடைய அறிகுறிகள்லாம் வேற தெரியுது. அப்போ அடுத்த நாள் வந்து அவர் உட்காரும் போது அவருக்கு இந்த உடல் மாற்றங்கள் தெரியுதுன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து இந்திரனுடைய முகம் வந்து மாறுது, முகத்துடைய கலர் வந்து மாறுது, நிறம் மாறுது. எப்பன்னு எப்ப கிருஷ்ணர் வந்து அசால்ட்டா கோவர்தனை வந்து தூக்கி வச்சிடறாரோ, பிரஜவாசிகளை காப்பாத்துறாரோ, அப்போ அவருடைய முகமும் மாறுது அன்றதை பார்க்கலாம்.
அப்புறம் சந்தோஷத்தினால வந்து ஒருத்தருடைய உடம்பு வந்து மாறும்போது அது சிகப்பு கலர்ல இருக்குமா. நம்ம கூட பாக்குறோம் இல்லைங்களா, சில பேர் வந்து ரொம்ப சிரிச்சாங்கன்னா அவங்க முகம் வந்து ரெட் கலர் ஆகுறது. அது மாதிரி பாக்குறது வந்து ரேருன்னு சொல்லிட்டு ரொம்ப அபூர்வம் சொல்லிட்டு ரூப கோஸ்வாமி சொல்றாரு. அதனால இந்த பாயிண்ட் இங்கே விட்டுறார். சோ உடல் நிறம் மாறினது யார் யாருக்கு? ஒண்ணு கோபி ஸ்திரீகளுக்கு. அதனால நாரதர் என்ன சொல்றாரு விருந்தாவனத்தை? White விருந்தாவனத்தை என்ன land. ஒயிட்லேண்ட். அப்புறம் வந்து வேற யாருக்கு தோணுது உடம்பு நிறம் சேஞ்ச் ஆகுது? கம்சனுக்கு. அப்புறம் இந்திரனுக்கு, கம்சனுக்கு, கோபியர்கள். அவ்வளவுதான். 3 பேருக்கு சூப்பர். माताजी हरे कृष्ण माताजी ना लीव आइक्रे माताजी सारी சரிங்க மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து हरे கண்ணுல कृष्ण வந்து माताजी தண்ணீர் வருது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா தார தாரையா தண்ணி வரும். அது வந்து பாத்தீங்கன்னா 2 எமோஷன்லாம் வச்சு குறிக்கும். ஒண்ணு வந்து குளிர்ச்சியா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது சந்தோஷத்தை வந்து குறிப்பிடுது. அதே வந்து சூடா இருந்துச்சுன்னா கோவத்தை காமிக்குது. ஓகேவா? அந்த தண்ணீர், ஓகே, கண்ணீரோட இது. அப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு கண்ணுல தண்ணீர் வருதுன்னா வேற என்ன விஷயங்கள் இருக்கும்னு பாத்தீங்கன்னா, கண்ணு வந்து டக் டக் டக்குன்னு மூவ் ஆயிடும் இல்லையா? மூவ் ஆயிட்டே இருக்கும். அப்புறம் வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அதனால கண்ணுல தண்ணி வருது, கண்ணு வந்து ஒரு நிமிஷமும் இல்லாம அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுது, கண்ணும் வந்து சிகப்பாயிடுது. ஸோ இதனால அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இச்சிங் சென்சேஷன், இச்சிங் சென்சேஷன் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது கண்ணை வந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும்னு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் அவங்களுக்கு. ஓகேவா? சோ இது வந்து யாருக்கெல்லாம் இருந்துச்சுன்றதுக்கு பார்க்கலாம். ருக்மணி தாயாருக்கு இருந்துச்சு. நமக்கு தெரியும் அவங்கதான் வந்து குயின் ஆஃப் துவாரகா இல்லையா? அவங்க எப்ப வந்து அந்த கண்ணீரை விடுறாங்கன்னா ஆனந்தத்தால விடுறாங்க. ஓகேவா? ஆனந்தத்தால விடுறாங்க. ஈவன் சத்யபாமா கூட கண்ணீர் விடுறாங்களாம். அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் மேல வச்சிருக்கிற பற்றுதனால அன்பால இருக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க 2 பேரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு முறை வந்து பீமன் வந்து கோவத்தால அவருக்கு கண்ணீர் வருது. கோவத்தால கண்ணீர் வருது. ஏன்னா அதேதான், சிசுபாலன் வந்து ராஜசி யக்னத்துல வந்து கிருஷ்ணரை அவமானப்படுத்துறாருன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவருக்கு என்ன கவலைன்னா, எனக்கு ஒரு ஆர்டர் சொல்லியிருந்தா நான் அவனை சிசுபாலனை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இப்படி எல்லாம் அலறுனால அவங்களுடைய கண்கள்லாம் வந்து அந்த தண்ணியால வந்து கவர் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது 10வது சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா, ஓகே, ஸோ 10வது பாகவதம் 10th கேண்டோல வந்து 16th சாப்டர் 23rd வேர்ஸ்ல வந்து ருக்மணி தேவியார் வந்து பார்த்தீங்கன்னா புலம்புறாங்க. புலம்பும் போது அவங்களுக்கு வந்து கண்ணீர் வருது. ஏன் வந்து அங்க புலம்புறாங்கன்னு கிருஷ்ணர் ஒரு முறை விளையாட்டா வந்து ருக்மணி தாயை வந்து டீஸ் பண்ணுவாங்க. சாதாரணமா பேசிட்டு இருக்கும்போது, நான் வந்து போறேன், நீ என்ன என்ன போய் கல்யாணம் பண்ணிட்டல, நீ வந்து ஒரு வசதியான பொண்ணு, நான் வந்து ஒரு மாடு மேய்க்கும் இடைக்குல சிறுவனு, எனக்கும் உனக்கும் மேட்சே ஆகாது அப்படிலாம் சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் உன்னை விட்டு பிரியிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா துக்கம் அடையும். ஓகே, புலம்புவாங்க, கஷ்ட துக்கத்துல இருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுடைய தண்ணி கண்ணுல இருந்து தாரையா தண்ணி வரும். அப்போ வந்து அவங்களுடைய காலால வந்து இந்த பூமியை வந்து ஆம், த- உராசிப்பாங்க உராசிப்பாங்க. அப்போ வந்து அந்த கண்கள்ல வந்து இருக்கிற தண்ணி கண்ணில் வர்றதுனால மையெல்லாம் கரைஞ்சி அவங்க புடவை மேல வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ அது வந்து அவங்க மார்பு மேல பட்டு அவங்க அந்த குங்கும பவுடர் கலந்து வருது. அதனால அவங்களால பேசவும் முடியல அந்த துக்கத்துல. தொண்டை அடைச்சிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரளயம் பிரளயம் வந்து எப்போ வரும்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வருமானு ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா நமக்கு? ஆன்மீக தளத்துல இப்படி எல்லாம் வருமா? பிரளயம்னா நமக்கு என்ன தெரியும்? எர்த்து பாக்கு அது மாதிரி தானே தெரியும். பட் இங்க பிரளயம் வந்து 2 விதமா எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் பிரளயம்னா என்ன தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தன் வந்து எப்போ வந்து when a person is confused by simultaneous happiness and tribulation, சந்தோஷமும் சோகமும் 2 கலந்து இருக்கும்போது அவனுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது. ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்ல இருப்பான், குழப்பமான ஸ்டேஜ்ல இருப்பான். அதை தான் பிரளயான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பிரளயத்தால அவங்க என்ன பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலத்துல விழுந்து புரண்டுவாங்க. இந்த பக்தர்கள்லாம் வந்து விருந்தாவனத்துக்கு போன அந்த ரமன் ரேத்துல வந்து பெறலுவாங்க இல்லையா? அதையும் சொல்லலாம். அது ஆனந்தத்துல பண்ற மாதிரி. இங்க வந்து பாத்தீங்கன்னா
ஹாப்பினஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. கோபிஸ்ரீகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிருஷ்ணரை தேடிட்டு போவாங்களாம். கிருஷ்ணரை தேடிட்டு இருக்கும்போது சடனா வந்து நமக்கு ஒரு தேடிட்டே இருக்கிற பொருள் நமக்கு டக்குன்னு கிடைச்சா நம்ம எப்படி ஒரு சந்தோஷம் அடையும், அது மாதிரி கோபிஸ்ரீகள் கிருஷ்ணரை தேடிட்டு இருக்கும்போது நடுவுல வந்து அந்த புஷ்ஷஸ் நடுவுல செடி கொடி நடுவுல வந்து டக்குன்னு அவர் வெளியே வர்றாராம். இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து ஒரு திகழ்ச்சி உணர்வு இல்லாம இருக்கிறாங்களாம். இதுதான் வந்து பிரளயா இன் ஹாப்பினஸ்ன்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க, பிரளயா இன் டிஸ்டர்ஸ், அதாவது துக்கத்துல. இதாவது இதை வந்து யார் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுகதேவ் கோஸ்வாமி வந்து பரிஷித் மகாராஜாவுக்கு சொல்றாங்க. ஓகே, இதுவும் கோபிகளுக்கு சம்பந்தப்பட்டது. கோபிஸ்ரீகள் வந்து கிருஷ்ணரை மிஸ் பண்ணிட்டாங்க. பட் மிஸ் பண்ணிட்டா கூட அவங்க என்ன பண்றாங்க, ஆழ்ந்த தியானத்துல இருக்காங்க, அவர் மேலேயே வந்து மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புலன்கள் எல்லாம் வந்து செயல்படுறதெல்லாம் நின்றுடுது, உடம்பு வந்து உணர்ச்சி இல்லாம நிற்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, தே பிகம் லிபரேட்டட் ஃப்ரம் ஆல் மெட்டீரியல் கண்டிஷன். ஓகேவா? எல்லா புணர்வுகளும் இயங்காம இருக்குது, திகைச்சு நிற்கிறாங்க. ஸோ இந்த பௌதிக விஷயத்துலேருந்து அவங்க முக்தி அடைந்தவர்களா இருக்கிறாங்கன்றத வந்து இந்த இடத்துல சொல்றாரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து டிகிரிஸ் ஆஃப் எக்ஸ்டாட்டிக். இப்போ வந்து 8 சிம்டம்ஸை பார்த்தோம். இதை வந்து டிகிரியா சொல்றாங்க, எவ்வளோ அளவுக்கு பர்சன்டேஜில் இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டிகிரிஸ் ஆஃப் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம், இந்த உயிர் சத்து வந்து எப்படியெல்லாம் கலந்து பூமியோட காற்றோட கலந்து என்ன மாதிரி அறிகுறிகள் வருதுன்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த உயிர் சத்து வந்து உடம்பை வந்து ஆட்டி படைக்குது, அஜிடேட் பண்ணுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா மூணு வகையா பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அதாவது சில நேரத்தில் வந்து ஸ்மோக்கியா இருக்கும், அப்புறம் சில நேரத்தில் வந்து பிளாசிங்கா இருக்கும், சில நேரத்தில் வந்து ஷைனிங்கா இருக்கும். 3 விஷயங்கள் என்னென்னு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. Smoky, glassy and Glassy, shining. தமிழ்ல சொல்லுங்க. புகை மூட்டமா. புக்கு வச்சிருக்கவங்க சொல்லுங்க மாதாஜி, கரெக்ட் வேர்ட்ஸ். ஓகே, ஸோ யாராவது கிடைச்சா சொல்லுங்க. இது மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? இதுக்கு வந்து நம்ம அவர் வந்து நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. இது வந்து 3 டிகிரியா சொல்றாரு. ஓகே, 3 டிகிரிஸ் என்னென்ன? ஸ்மோக்கி, Glassy and shining. பிளாசிங் அண்ட் Smoky, ஷைனிங். blast, சூப்பர். shining. ஓகே, ஸோ இப்போ இதுவரை என்ன பார்த்தோம்? கண்ணில் தண்ணி வர்றது, மயிர் கூச்சரிது, இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் வந்து அந்த இடத்துல மாத்திரம் ஒரு சிம்டம்ஸ் இருக்கும், அது வந்து லோக்கலைஸ்டு சிம்டம்ஸ். கண் அழுதா நம்ம அழுத என்ன ஆகும், கண்ணு வீங்கிக்கும் இல்லையா? அது மாதிரி இருந்தா, அப்புறம் நிறைய பேசினாலும் அப்போ கூட நம்ம அழுதாலும் நம்ம தொண்டை கட்டிக்கும். இந்த 2 விஷயத்த வந்து என்ன சொல்றாங்கன்னா சிம்பிளி லோக்கலைஸ்டு சிம்டம்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது இல்லாம வேற வேற சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும்னு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொண்டை வந்து சோக் ஆகுது, அப்போ வந்து சவுண்ட் வந்து குர குரன்னு வரும் இல்லையா? அப்போ அப்படி இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து கிருஷ்ணருடைய இதெல்லாம் வந்து ஸ்மோக்கி கீழே வரும் மாதாஜி. இப்ப நம்ம பேசணும் இல்லைங்களா, இந்த தொண்டை வந்து ஒரு நிமிஷம், தொண்டையை வந்து அடைக்கிறது, கண்கள் வீக்கமா இருக்குதெல்லாம் வந்து ஸ்மோக்கின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 2வது பாயிண்ட் நம்ம என்ன சொன்னோம், பிளேசிங் சொன்னோம் இல்லைங்களா? பிளேசிங் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா பக்தர்களோட கிருஷ்ணருடைய லீலைகளை வந்து நினைக்கும் போதோ அந்த அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்தி பரவசத்துல போயிட்டு டான்ஸ் ஆடுவாங்கல்ல, அந்த சென்டிமெண்ட்டை தான் வந்து பிளேசிங்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வரணும்னா அவங்களுக்கு என்ன இருக்கணும், பேசிக்கா ஒன்று பக்தரா இருக்கணும். பக்தரா இருக்கிறதுக்கு வந்து இன்னும் பேசிக் திங்ஸ் என்ன, பேசிக் பிரின்சிபல் என்ன சொல்றாங்கன்னா அட்டாச்மெண்ட், ஸ்ட்ராங் அட்டாச்மெண்ட் ஃபார் கிருஷ்ணா. கிருஷ்ணர் மேல வந்து ஃபெய்த் அண்ட் டிவோஷன் இருக்கணும், அன்பு பற்றுதல் இருந்தாதான் இதெல்லாம் வரும். நம்ம வந்து ஏதாவது நியூஸ் பேப்பர் படிக்கிற எல்லா செய்திகளுக்கும் நம்ம உட்காந்துட்டு அழறோமா மாதாஜி, கவலைப்படுறோமா? இல்ல இல்ல இல்லையா? இல்லையா? அதே நம்ம வீட்டுல ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபீல் பண்றோம். ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஃபீலா பண்ணுவோம், தைய தக்கான்னு வேற ஆடுவோம். ஆமாவா இல்லையா? ஆமாங்க மாதாஜி. இல்லையா? அதுதான் இந்த பக்தர்களுக்கு பாத்தீங்கன்னா இது மாதிரி ஸ்மோக்கி, பிளேசிங், ஷைனிங் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஏன்
வருதுன்னா தே ஹாவ் ஸ்ட்ராங் அட்டாச்மெண்ட், பற்றுதல், கிருஷ்ணர் மேல அவ்வளவு அளவுக்கு பற்றுதல் இருக்கு. அதனாலதான் இதெல்லாம் வருது. இதுக்கு வந்து உதாரணம் சொல்றோம். நமக்கு என்ன தெரியும், உலகம் வந்து பேர் வச்சாரு, போயிட்டாரு. அவர் வந்து நமக்கு என்ன தெரியும், ஒரு புரோகிதர்னு சொல்லிட்டு தான் நம்ம இத்தனை நாள் நான் மனசுல நினைச்சிருப்போம். அவருக்கு பாருங்க, நந்த மகாராஜாக்கு வீட்டுக்கு வராரு. அவர் அப்பப்ப வருவாரு, நலம் விசாரிப்பாராம் கிருஷ்ணரை பத்தி. இது மாதிரி அசுரனை வந்து வதம் பண்ணும்போது செய்தியை கேட்ட உடனே அவருக்கு வந்து கண்ணுல வந்து என்ன ஆச்சு, தார தாரையா கண்ணீர் வந்துச்சு. அப்புறம் வந்து தொண்டை வந்து அடைக்குது, அப்புறம் வேர்க்குது, உடல் ஃபுல்லா வந்து வேர்க்குது. சோ அப்ப வந்து அந்த அவர் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்றாரு. சோ அவருக்கு வந்து என்ன தெரியுது, அவருக்கு வந்து அட்டாச்மெண்ட் இருக்கு. இது வந்து ஸ்மோக்கி கீழே எடுத்துட்டு வருவாங்க. ஒரு ஓகேவா, ஸ்மோக்கி கண்டிஷன் கண்டு இன்னும் வந்து அதிகமான இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டிகிரின்னு வச்சுக்கலாம். செகண்ட் டிகிரி வந்து பிளேசிங். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இன்னும் இது கூட இப்ப நம்ம 3 விஷயம் எத்தனை சொன்னா, கண்ணீர், தொண்டை, வேர்வை, 3 விஷயங்கள் இருக்குது. இன்னும் இது கூட கூடுதலா வந்து அதை வந்து பிளேசிங்னு சொல்றாங்க. கிருஷ்ணர் ஃப்ரெண்ட் எல்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய புல்லாங்குழல் சத்தம் கேட்டோன்னே அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாமே ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க இல்லையா. நம்ம கூட இப்போ விளையாடுவோம் இல்லை மாதாஜி, சின்ன வயசுல நம்ம வந்து ஓடி பிடிச்சு விளையாடுவோம். தொட்ட உடனே வந்து எதிரணி வந்து நம்மள தொட்டுட்டாங்கன்னா நம்ம வந்து அப்படியே உறைஞ்சி நிக்கணும் இல்லையா. யாராவது நம்ம அணிங்க இருக்கிறவங்க வந்து நம்ம தலைமையில கை வச்சாதான் நம்ம ஓட முடியும் இல்லையா. அது மாதிரி இவங்க எல்லாம் ஃப்ரீஸ் ஆயிட்டு மோஷன்லெஸ் ஆயிடுறாங்க. அதே சமயத்துல கண்ணுல ஃபுல்லா தண்ணீர் வருது இல்லையா. அப்போ வந்து அவங்களால எதையுமே பார்க்க முடியறதில்ல. ஏன்னா அவங்க உடம்பு வந்து அசையவே முடியறதில்ல. they could not move even an inch. ஓகேவா. சோ அந்த ஒரு சத்தத்தால வந்து அவங்க உறைஞ்சி நிக்கிறாங்க, கம்ப்ளீட்லி ஸ்டண்ட். ஓகேவா. இதுதான் வந்து பிளேசிங்னு சொல்றாங்க. ஓகேவா. சோ அதுக்கு அடுத்தது ஒரு முறை கோபி ஸ்ரீகள் என்ன ஆகுதுன்னு, ஒரு கோபி ஸ்ரீகள் சொல்றாங்க, உங்களுடைய புல்லாங்குழல் சத்தத்தை கேட்ட உடனே என்னுடைய உடம்புல வந்து மாற்றங்கள் தெரியுது. அந்த மாற்றங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடுங்குது, கை கால் வந்து நடுங்குது. அந்த நடுக்கத்தை வந்து நான் வந்து யாரும் என்ன பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் மறைக்கிறேன். பட் என்னால மறைக்க முடியல. அந்த நடுக்கங்கள் வந்து நிறைய ஆகுது. அதனால எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருது, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருது நான் கிருஷ்ணர் மேல எவ்வளோ பற்றுதல் வச்சிருக்கேன்ன்றதை அவங்க எல்லாம் புரிஞ்சிட்டாங்கன்றத சொல்றாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த இதே எக்ஸ்டேட்டிக் பரவச நிலையை வந்து 4-5 கேட்டகரியா வந்து சொல்றாங்க. ஓகேவா. அது வந்து தான் பாத்தீங்கன்னா ஷைனிங், தட் இஸ் ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸ்டாட்டிக் லவ்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் வந்து எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாரதர் முனி வந்து அவர் என்ன பண்ணுவாரு, நமக்கெல்லாம் தெரியும், எப்பயும் தம்பூராவை வீணையும் கையில வச்சுக்கிட்டு வாசிச்சுட்டு வருவாரு இல்லையா. அவர் வந்து ஒரு முறை கிருஷ்ணரை பார்த்த உடனே அந்த வீணை வாசிக்கிறத நிறுத்திடுறாரு. நின்றுட்டு அவரால் அவர் பார்த்த ஒரு ஆனந்தத்துல வந்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணணும், வணங்கணும், பிரார்த்தனை பண்ணணும், அதெல்லாம் கூட வர முடியுது, பண்ண முடியுது. ஏன்னா வாய்ஸ் வந்து தழுத்தழுத்துறது. அப்புறம் வந்து கண்கள் வந்து ஃபுல்லா வந்து தண்ணீரால இருக்குது. அதனால அவரை வந்து பார்க்கவும் முடியல, போற்றி புகழவும் முடியல, வணங்கவும் முடியல. ஓகேவா. அந்த ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க இல்லையா. அதுதான் ஷைனிங்கு. அப்புறம் இதே மாதிரி ஒரு முறை என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ராதா ராணிக்கு வந்து நடக்குது. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கண்கள்ல தண்ணி வருது. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த நம்ம எல்லாம் வந்து காரமா ஏதாவது ஒரு விஷயங்கள் கேட்கும்போது கண்ணில் பட்டுச்சுன்னா தண்ணி வரும் இல்லையா. இங்க வந்து ராதாராணி என்ன சொல்றாங்க, இந்த மலர்களுடைய வாசத்தால வருதுன்னு சொல்றாங்க. ஓகேவா. இன்னொரு கொஞ்சம் தூரத்துல போனா அவங்களுடைய மயிறு வந்து கூச்செறியுது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் வந்து தொடைகள்லாம் வந்து ஸ்டண்ட் ஆகி நின்றுடுது. இந்த அறிகுறிகள்லாம் வந்து நான் நடக்கிறதுனால ஆகுது, இந்த கிளைமேட்னால ஆகுதுன்னு அப்படிலாம் சொல்லி சமாளிக்கிறாங்க. பட் கடைசியா ஒண்ணு பண்ண முடியல, அவங்களால சமாளிக்க முடியல. அவங்களுடைய குரல் வந்து தழுத்தடுத்துருது. இதெல்லாம் வந்து எதனோட அறிகுறின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் மேல அவங்க வச்சிருக்கிற பற்றுதனால இருக்கிற அறிகுறிகள் அவங்க உடம்புல வந்து தெரியுது. அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க, என்ன சும்மா கதை விடுறியா, இதனால அதனால எங்களுக்கு தெரியுது உனக்கு வந்து கிருஷ்ணர் மேல ரொம்ப பற்றுதல் வச்சிருக்க, அன்பு வச்சிருக்க, அதனாலதான் நடக்குது, ஏன் பொய் சொல்றேன்னு சொல்றாங்க. மறுபடியும் கிருஷ்ணா ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாரு,
இதெல்லாம் வந்து பக்தர்கள் மத்தியில வந்து இருக்குது. அதனால வந்து இதை வந்து என்ன பிரைட்டஸ்ட் சொல்றாங்க. இந்த வேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரைட்டஸ்ட். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொன்னோம்? ஸ்மோக்கி, பிளேசிங், ஷைனிங். ஷைனிங்ல வந்து டிகிரிஸ் பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ வந்து என்ன வேர்டு யூஸ் பண்ணாங்கன்னா பிரைட்டஸ்ட். ஓகேவா? இன்னும் ஒரு இடத்துல அடுத்த ஸ்டேஜ்ல பார்த்தீங்கன்னா பிரைட்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாரு. ஸோ இது வந்து பிரைட்டஸ்டா இருக்கு. யார் கையில பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து கிருஷ்ணர் கிட்ட கிருஷ்ணரை பத்தி சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய பிரிவினால வந்து பாத்தீங்கன்னா கோலாக்கல விருந்தாவனவே வேர்வையில இருக்கு, தாக்கத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து புலம்புறாங்க. வார்த்தைகள் வந்து நிறைய வார்த்தைகளை சொல்லி, விதவிதமான வார்த்தைகளை சொல்லி புலம்புறாங்க. அவங்க கண்கள் வந்து எப்பவுமே ஈரப்பதமா இருக்குது. அப்புறம் அவங்க எப்பவுமே கன்ஃபியூஷனா இருக்கிறாங்க. ஸோ இப்படி எல்லாம் இருக்கிறத வந்து எதுக்கு கீழே வருதுன்னு பாத்தீங்கன்னா ரூப கோஸ்வாமி பிரைட்டஸ்ட்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது இன்னொன்னு, இந்த சுப்ரீம் சிம்டம். இந்த சிம்டம் பாத்தீங்கன்னா ராதா ராணி கையில மாத்திரம் தான் இருக்கு. அது என்ன சிம்டம் சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மகாபாவா. மகாபாவா. சூப்பர். மகாபாவா. இது ராதா ராணி கிட்ட மாத்திரம் தான் இருக்கு இல்லையா? ஏன்னா அவங்க அவ்வளவு அளவுக்கு கிருஷ்ணர் மேல அன்பை வச்சிருந்தாங்க. அந்த அன்பால வந்து நித்தியமா சேவை பண்ணிட்டே இருந்தாங்க இல்லையா? இந்த பாவனை என்கிட்ட என்ன இருக்குது? ஏன் இந்த ராதா ராணி என் மேல இவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க, எனக்கோசம் இவ்வளோ சேவைகளை பண்றாங்க, ஒரு நிமிஷம் கூட அவங்கள பத்தி நினைக்காம அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவத்தை அவர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன வந்தாரு, சைத்தன்ய மகாபிரபுவா வந்து அதை வந்து உணர்ந்தாரு. கரெக்ட் மாதாஜி. சோ இத வந்து என்ன சொல்றாங்கன்னா மோஸ்ட் பிரைட்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ரூப கோஸ்வாமி. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்தரா அனலைஸ் பண்ணி இதை வந்து 4 டிவிஷன், இந்த எக்ஸ்டாட்டிக் லவ்விங் எக்ஸ்பிரஷனை வந்து 4 டிவிஷனா பிரிக்கிறார். அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா சாத்விக பாஷான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது கடைசியா பாத்தீங்கன்னா இம்பர்சனலிஸ்ட் கூட இந்த மாதிரி இப்ப எல்லாம் பார்த்து தூய பக்தர்களை பத்தி பார்த்தோம். இப்ப வந்து அருவவாதிகளை பத்தி சொல்றாரு. அருவவாதிகள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பக்தின்றது இல்ல. பட் சில சமயத்துல வந்து அவங்க வந்து இந்த பக்தியின் பரவச நிலையுடைய இருப்பை வந்து தெரிவிப்பாங்க. அப்ப வந்து நம்ம பொய்யா நினைச்சுக்க கூடாது. ஓகேவா? ஏன்னா அவங்க கையில பக்தி இல்ல, கடவுள் மேல அட்டாச்மெண்ட்டும் இல்ல. அப்புறம் அதெல்லாம் விடுங்க, அவங்களுக்கு கிருஷ்ணருக்கு சேவை செய்யணுன்ற எண்ணம் கூட இருக்காது. ஓகேவா? பட் பக்தர்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும்? நாட் டு சர்வ் த லார்ட். உங்களுக்கு அது இருக்கவே இருக்காது. பட் பக்தர்களுக்கு என்ன இருக்கும்? மெயினா கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும்ன்றது. அது எதனால அவங்களுக்கு அப்படி இருக்குன்றதுக்கு வந்து ஒரு உதாரணம் கொடுக்குறாரு அனலாகி. எப்படி வந்து சூரிய வெளிச்சம் வந்து ஒரு பாலிஷ்டு கிளாஸ் மேல விட்டா அதனுடைய பிம்பம் தெரிக்கும் இல்லையா? சூரிய வெளிச்சம் வந்து வரும். அது மாதிரிதான் அவங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, உண்மையான பக்தர் அவர்கள் அல்லன்றத அவர் சொல்றார். உண்மையான அன்பால வர்றது இல்ல, அது வந்து பொய்யானது, நம்ம வந்து நம்ம உண்மைன்னு நினைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றார். ரூப கோஸ்வாமி இது தெளிவுபடுத்துறார். அதாவது அருவவாதிகள் கிட்ட கூட இருக்கும் இந்த குறிகள், பட் அது உண்மையானது அல்ல அப்படின்னு சொல்றாரு. ஏன் உண்மையானது அல்லன்னா, அவங்களுக்கு எல்லாம் என்ன, இரண்டரை கலக்கணும், அவருக்கு சமமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, சேவை பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. ஓகேவா? அதுதான் டிஃபரன்ஸ் பக்தர்களுக்கும் அவர்களும். அப்புறம் வந்து சில லாஜிஷியன்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பக்தி எல்லாம் பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும் இல்லையா? இந்த நைஸ் வித்தவுட் த ட்ரேஸ் ஆஃப் பக்தி இல்லாம யாராலும் இந்த பரவச நிலையும் சரி, கடவுளுடைய டிரான்சென்டென்டல் க்ளோரிஸ் பத்தியும் தெரியாது, தெரிஞ்சுக்காம இதை வந்து வெளிப்படுத்த மாட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அது எதுவாக இருக்கட்டும், கண்ணில் தண்ணியா இருக்கட்டும், மனசு வந்து கரையிறதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரின்னு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு டிவோட்டி வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இத வந்து கடவுளை நோக்கி இந்த வார்த்தைகளை சொல்றாரு. மை டியர் முகுந்தா, ஐ cannot ப்ராப்பர்லி எக்ஸ்பிரஸ் த க்ளோரிஸ் ஆஃப் யுவர் பாஸ்ட் டைம்ஸ். உங்களுடைய லீலைகளுடைய பெருமைகளை வந்து என்னால சொல்ல முடியல, எனக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லறார். ஓகே, நான் ஈவன் வந்து பாத்தீங்கன்னா பக்தர் அல்லாதவங்க கூட பாத்தீங்கன்னா உங்களுடைய லீலைகளை கேட்டு அவங்களுக்கு வந்து உடல் நடுக்கம் இருக்கும், உங்க மேல பற்றுதல் வரும், கண்ணில் தண்ணிகள் வரும். பட் வந்து அவங்களுக்கு என்ன இருக்காது, அவங்க வந்து மனசு உருகாது, அவங்க எல்லாம் வந்து கல் மனசுக்காரர்கள்.
பக்தர்கள் அல்லாதவர் வந்து என்ன கல் மனசுக்காரர்கள். ஏன்னா அவங்களுக்கு அட்டாச்மெண்ட் இல்லை. அவங்களோட டார்கெட் என்ன, நான் வந்து 2.5 கலக்கணும் இல்லையா. ஸோ அதெல்லாம் வருதுன்னா ஜஸ்ட் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ். அது என்ன சொல்றது, ஒரு ஒரு நிமிஷத்துல வந்து ஏக்கம் வருதுன்னா, நம்ம சினிமா எல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்ணுல கூட தண்ணி வரும் இல்ல மாதாஜி, உணர்ச்சி வசப்படுறது. அந்த நிமிஷத்துக்கு அந்த உணர்ச்சிகள் இருக்கும். அதனால அது நிஜமானது அல்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு அதுக்கு இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம ஏமாறக்கூடாது. அவங்களுக்கு ப்ராக்டிக்கலா கிருஷ்ணர் மேல எந்த ஒரு டேஸ்டும் இல்லை, அவங்க எந்த ரூல்ஸ் ரெகுலேஷனும் ஃபாலோ பண்றது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, சில சிம்டம்ஸ் எல்லாம் வந்து தூய பக்தர்கள் வந்து காமிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ சுத்த சத்வ குணத்துல இருக்க சைத்தன்ய மகாபிரபுலாம் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்க. பட் யாருக்கு நடுவில் எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு பார்ப்பாங்க. சில நிறைய விஷயங்களை வந்து அவங்க ஹைட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பரவச அன்பின் இருப்பு எல்லாம் வந்து ஹைட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு பிறகு வந்து ரூப கோஸ்வாமி நோ Rupa Goswami gives some instance where there is no actual devotional service and expressions are manifested சொல்லிட்டு முடிக்கிறார். ஓகேவா? ஓகே. ப்ராக்டிஸ்னாலையும் பண்ண முடியும் இந்த கண்ணில் தண்ணி வர்றதுன்னு அப்படின்றும் சொல்றார். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், எது உண்மை எது பொய். ஸோ நமக்குள்ள சில மாற்றங்கள் வந்தா கூட நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம், நமக்கு நடக்கிறது வந்து நிஜமானதா இல்லை எவ்வளோ டிகிரி நிஜமானதான்றத கூட எவ்வளோ டிகிரியில் நம்ம இருக்கோம் பக்தியிலன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம செல்ஃப் அனலைஸ் பண்ணி நம்மளே நமக்கு டிகிரி கொடுத்துக்கலாம், மார்க் கொடுத்துக்கலாம் இல்லைங்களா. ஸோ ஒரு வித்தியாசமான டாபிக் இல்லை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப டிஃபரெண்ட் டாபிக் மாதாஜி. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அனைவருக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you very much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. நீங்கள்லாம் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நீங்க எடுத்துட்டு இருக்கீங்கல்ல, இது வந்து எந்த புக்ல இருக்கு மாதாஜி? நெக்டர் ஆஃப் டிவோஷன் மாதாஜி. NOD மாதாஜி. பக்தி ரசாமிருத சிந்துங்களா? ஆமா. இப்ப அதுல எதுங்க மாதாஜி எடுத்தீங்க நீங்க? 28வது அத்தியாயம் மாதாஜி. 28. சாப்டர்.